அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். 59 இடங்களில் கனமழையும் 16 இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. 2ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் 3-4 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் லோ ப்ரெஷர், வெல்மார்க் லோ ப்ரெஷர் தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் 24 ஹவரில் டிப்ரெஷன் ஆகும். டிப்ரெஷன் ஆகி தொடர்ந்து அது மூவ் ஆகி சைக்ளோன் ஆகும். சைக்ளோன் ஆனதுக்கப்புறம் இலங்கையை ஒட்டியுள்ள கடல் பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தொடர்ந்து நிலவுகிறது. மேலும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். பின்னர் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டிசம்பர் 3ஆம் தேதி புயலாக வலுப்பெறக்கூடும். பின்னர் இது வடமேற்கு திசையில் நகர்ந்து 4ஆம் தேதி அதிகாலை வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடல் பகுதியில் புயலாக நிலவக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. 59 இடங்களில் கனமழையும் 16 இடங்களில் மிக கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 4 தினங்களை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 2, 3, 4 தேதிகளில் வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். 2ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் 3-4 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் இன்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும், டிசம்பர் 1ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும், டிசம்பர் 2ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும், 3ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும், வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடற்பகுதிகளில் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்திலும், 4ஆம் தேதி வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடற்கரை ஒட்டியுள்ள பகுதிகளில் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஆழ்கடலில் இருக்கின்ற மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓகேங்களா? லோ ப்ரெஷர், வெல்மார்க் லோ ப்ரெஷர் தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் 24 ஹவரில் டிப்ரெஷன் ஆகும். டிப்ரெஷன் ஆகி தொடர்ந்து அது மூவ் ஆகி சைக்ளோன் ஆகும். சைக்ளோன் ஆனதுக்கப்புறம் 4th ஆஸ் ஆஃப் நவ் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதி அதிகாலை புயலாக வட தமிழகம், தெற்கு ஆந்திர கடற்பகுதியில் நிலவும். அதுக்கப்புறம் அது உள்ளே வருதா, இல்லை வீக்கன் ஆகுதா, இல்லை வளைய இருந்து போகுதா தொடர்ந்து கண்காணித்து தெரிவிப்போம்.